வணக்கம்க்கா. சொல்லுமா. உங்க பேர் என்ன? கீதா. கீதாக்கா, என்ன வேலை பாக்குறீங்க? ஒண்ணு வேலை ஊசி மணி தான் விற்கிறோம். அக்கா, ஒரு ஊசி மணி கோக்கறதுக்கு இந்த மாதிரி மணி கோக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்க்கா? 1/4 மணி நேரம். இது 1/4 மணி நேரத்துல இந்த மணி ஃபுல்லா கோத்துருவீங்களா? இது எவ்வளவுக்கு விப்பீங்க? 50 ரூபாய் 60 ரூபாய். இது 50 ரூபாய் 60 ரூபாய். ஆனா இதுல 1/4 மணி நேரம் இந்த ஊசி மணி கோர்த்து முடிச்சிருவீங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வரும்க்கா இதுல? ஒரு நாளைக்கு கடவுள் கொடுக்கறதா வரும். ஒரு நாள் 200 ரூபாய் கிடைக்கும், 100 ரூபாய் கிடைக்கும், 500 ரூபாய் கிடைக்கும், அந்த மாதிரி கூட கிடைக்கும். ஓகேக்கா. உங்க பசங்க என்ன படிக்கிறாங்க? பசங்களை படிக்க வைங்க, ஓகேங்களா? அவங்க படிக்க வச்சே போக மாட்டாங்க பள்ளிக்கூடம். படிக்கணும்பா, கண்டிப்பா படிக்கணும், சரிங்களா? ஊர் சுத்துறாங்க. சரி, அவங்க படிப்புக்கு சம்மந்தப்பட்டு நாங்க ஹெல்ப் பண்றோம், சரிங்களா? இப்போ ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்குறோம், வாங்கிக்கோங்க. இது அன்பின் மொழி, ஆயுளின் ஒளி.